तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलान्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா ஹரே हरे கிருஷ்ணா हरे कृष्णा கிருஷ்ண कृष्ण கிருஷ்ணா कृष्ण ஹரே कृष्णा ஹரே हरे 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 ஹரே ராம हरे राम हरे राम हरे राम हरे राम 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 ஹரே हरे ஹரே हरे ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा கிருஷ்ண कृष्ण कृष्णा கிருஷ்ணா हरे ஹரே हरे ஹரே हरे ஹரே राम ராம हरे ஹரே राम ராம राम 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 हरे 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 जय जय श्री हरे चैतन्य जय हरे नित्यानंद जय जय श्री जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय गौर गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य चैतन्य जय जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर भक्त गौर भक्त वृंदा वृंद इत शुनि बाधे प्रभुरा आनंद सागरा कहा कहा कहे प्रभु बाले दामोदरा एक इत शुनि फडे प्रभुर आनंद सागरा कह कह कहे प्रभु பலே தமோதரா. என் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இந்த பேச்சுக்களை கேட்டபோது அவரது தெய்வீக ஆனந்தத்தின் பெருங்கடல் அதிகரித்தது. எனவே அவர் தொடர்ந்து பேசுங்கள் என்று ஸ்வரூப தாமோதரிடம் கூறினார். ஸ்வரூப தாமோதரரும் தொடர்ந்தார். மேல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொசீட் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ என்ன பேச்சு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எதை கண்டினியூ பண்ண சொல்றாங்க? கிருஷ்ணரை அந்த பற்றிய அந்த நாய்க்கும் நாயகனுக்கும் இடையில நாயகர் இருக்கிற பிரேமை அவங்கள பத்தி பேச சொல்றாங்க மாதாஜி. பேச எவ்வளோ சொல்றாங்க எவ்வளோ மாதாஜி. மெமரி! எப்பமாவது நான் கேள்வி கேட்டா பிளாங்க் ஆறீங்க. இப்ப லவ் ஸ்டோரி ஆனோனே எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கூட பாத்தீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளுக்கே இவ்வளோ பாவம் இருக்கச்சே அவங்களுக்கு எவ்வளோ இருக்கும் நீங்க திங்க் பண்ணிக்கலாம். ஆதி ரூಢ மகாபாவா ராதிகார பிரேமா விசுத்த நிர்மாச்சேகைச்சா தாஷாவான ஏமா அதிரூಢ மகாபாவ ராதிகார பிரேம விசுத்த நிர்மல ஜெய்சே தக்ஷவான ஹேமா. ஸ்ரீமதி ராதாராணியின் பிரேமையானது பிரேமையின் மிக மிக உயர்ந்த மகாபாவமாகும். அவளது பிரேமை முற்றிலும் தூய்மையானது, பௌதீக களங்கங்கள் துளியும் இல்லாதது. உண்மையில் அது தங்கத்தை காட்டிலும் 10 மடங்கு தூய்மையானதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதிரூடா அப்படின்னா ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு, ரைட்? அதனால தான் அவங்களோட பிஹேவியர் வந்து நம்மளுக்கு புரியாது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப இறங்கியிருக்கோம், நமக்கு வந்து இது சரியா தெரியாம இருக்கலாம். ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டது உத்தவர், ரைட்? அதனால தான் அவர் சொல்றாரு, இந்த கோபிகள் பாக்கு நான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளேட் ஆஃப் கிராஸா இருக்கணும்னு விரும்புறாரு. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளால ஏன் புரிஞ்சிக்க முடியாதுன்னா, நம்ம வந்து நம்மளுக்கு இருக்கிறது பௌதிகம். அதனால தான் விஸ்வரூபம் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்றச்சே நம்ம சஞ்சயா எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா 1000 சூரியன்களுக்கு ஈக்குவல் அப்படின்றாரு. ஏன்னா நம்மளுக்கு புரியறது சூரியன் தான். ஒரு சூரியனுக்கே நான் கண்ணு கிண்ணு கூலிங் கிளாஸ் ஸ்பெக்ஸ் இப்படி எல்லாம் போட்டுட்டு இருப்பேன். 1000 சூரியன் கிளாஸ்னா எப்படி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து கொஞ்சம் கூட பௌதிக டிஞ்ச்ன்றது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணேர தர்ஷனயாதி பாயா ஆச்சம்பிதே நானா பவ விபூஷானி தாயா விபூஷிதே. कृष्णेर दर्शन जदि भय असंबिते नाना भव विभूषणे हय विभूषिते
நான் கிருஷ்ணரை காண்பதற்கான வாய்ப்பினை ஸ்ரீமதி ராதாராணி பெற்ற மாத்திரத்தில் அவளது திருமேனி பரவசத்தின் பல்வேறு ஆபரணங்களால் உடனடியாக அலங்கரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நகைனா நீங்க நினைச்ச மாதிரி பாருங்க, ராதாராணி எவ்வளவு மேக்கப் போட்டிருக்காங்க. இந்த நகை இதெல்லாம் இல்ல, இது வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட், அதாவது அவங்க ஆசையில் இருக்கிற எக்ஸ்டசில அவ்வளவு டெக்கரேட் ஆயிருக்காங்க அப்படின்னு. அஷ்ட சாத்விகா ஹர்ஷாதி வியாபிச்சாரி யந்திரா சஹஜ பிரேம விம்சாதி பாவ அலங்காரா. अष्ट सात्विक अर्षाति व्याभिचारी गारा சகஜ பிரேமே விம்சதி பாவ அலங்காரா. 8 சாத்வீக பாவங்கள், தெய்வீக அறிகுறிகள், அர்ஷ முதலிய 33 வியாபிச்சாரி பாவங்கள், 20 இயற்கையான பாவங்கள் ஆகியவை ஸ்ரீமதி ராதாராணியின் உடலில் தோன்றும் தெய்வீக அலங்காரங்களில் அடங்கும். பொருளுரை: பிரேமையின் பரவசத்தில் தோன்றக்கூடிய 33 வியாபிச்சாரி பாவ அறிகுறிகள் பின்வருமாறு வழங்கப்படுகின்றன. 1. நிர்வேத விரக்தி, விஷாத வருத்தம், தைன்ய பணிவு, கிளானி குற்ற உணர்ச்சி, ஸ்ரம களைப்பு, மத பைத்தியக்காரத்தனம், கர்வம், சங்கா சந்தேகம், திராச அதிர்ச்சி, ஆவேக ஆழமான உணர்ச்சி, உன்மாத உன்மத்தம், அபஸ்மார மறதி, வியாதி நோய், மோக மோகம், மிருதி மரணம், ஆலசிய சோம்பேறித்தனம், ஜாட்ய செயல்படாமை, விரீடா நாணம், அவஹிதா மறைத்தல், ஸ்மிருதி நினைத்தல், விதர்க்க வாதம் செய்தல், சிந்தா கவலை, மதி கவனம், திருதி பொறுமை, ஹர்ஷ மகிழ்ச்சி, ஔத்சுக்ய பேராபல், ஔக்ய வன்முறை, அமர்ஷ கோபம், அசூயா பொறாமை உள்ளம், இச்சாபல்ய திமிர், நித்ரா உறக்கம், சுக்தி ஆழ்ந்த உறக்கம், பிரபோத விழித்தல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. 33 குவாலிட்டிஸ் சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி மாதாஜியே ரொம்ப கிளியரா பிடிச்சிட்டாங்க, அவங்க புரியவே இல்லை. அதுல திமிரு, பைத்தியக்காரத்தனம், ஒரு ஆச்சரியம், ஒரு ஷாக்கு, ஒரு கில்ட்டு, ஒரு மாதிரி வியாதி, ஒரு மாதிரி என்ன ஆகுதுன்னே தெரியாத நிலை, மறக்கிறது, ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு வெக்கம், ஒரு பயம், ஒரு ஆர்வம், ஒரு பொறாமை, ஒரு மாதிரி ரொம்ப ஆழமான எண்ணம், அதுதான் சுக்தி அப்படின்னு, ரொம்ப டீப் ஸ்லீப்பு, நித்ரான தூங்குற நிலை, இல்ல அவேக்கனிங். ஸோ பேசிக்லி மல்டிபிள் ஃபீச்சர்ஸ்ல வந்து நம்ம வந்து இந்த எக்ஸ்டசியா பார்க்கலாம் அப்படின்னு. கான்சியஸ், அன்கான்சியஸ், சப்கான்சியஸ் எல்லாமே கவர் ஆகுதுன்னு. கீழா கிஞ்சிதா குட்டமிலா விலாச லாலிதா விவோகா மோட்டா ஈலா ஆராமௌக்த சாக்கிலதா. ಇಲ್ಲ ಕಿಂಚಿತ ಕುಟ್ಟಮಿದ ವಿಲಾಸ ಲಲಿತ ವಿವೇಕ ಮೋಟಾಗಿದ ಆರ ಮುಖ್ಯ ಇದ ಸಹಿದ ಕಿಲ ಕಿಂಚಿತ ಕುಟ್ಟಮಿದ ವಿಲಾಸ ಲಲಿತ விவோக மோட்டாகித மோக்கிய சகித ஆகிய அறிகுறிகள் பின்வரும் ஸ்லோகங்களில் விளக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ கிங்க கிஞ்சன குட்டமித விலாசா லலிதா. ஓகே, இதெல்லாம் வந்து என்னன்னா மற்ற ஸ்லோகன்ல இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க, எப்படி இருக்கும், இது என்ன ஃபீலிங் அப்படின்றதெல்லாம். ஸோ அதை நம்ம பார்க்க போறோம். ஏத பாவ பூஷாயா பூஷிதா ஸ்ரீராதார அங்கா தேகித ஊதாலே கிருஷ்ணா சுப்காப்தீதா ரங்கா. ஏத பாவபூஷாயா பூஷித ஸ்ரீராதர அங்க தேகித்த உதலே கிருஷ்ண சுகாப்தி தரங்க. ஸ்ரீமதி ராதாராணியின் திருமேனி பல்வேறு மகாபாவ ஆபரணங்களை உண்டாக்கும் போது கிருஷ்ணருடைய இன்ப பெருங்கடல் உடனடியாக தெய்வீக அலைகளையும் உண்டாக்குகிறது. ஸோ அவங்க அவ்வளோ எக்ஸ்ட்ரஸி காட்டினா. ஸோ பேசிக்லி நம்ம கூட பாருங்க, ஒரு குழந்தைய எடுத்துக்கோங்க,
நம்ம குழந்தைகிட்ட ஹலோ அப்படின்னா குழந்தை, பூனை, நாய் எது வேணா எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி இருக்க அப்படின்னா அவங்களும் எப்படி இருக்கேன்னு வருவாங்க. கரெக்டா? அதே மாதிரி நம்மளும் அதே பாவத்துல தான் அப்ரோச் பண்ணணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க கேட்டிருப்பீங்க. நேற்று செஷன்ல கூட ஒரு ஷார்ட்டா நான் சொல்லிட்டு இருந்தேன். இவங்க ஐஸ்வர்யா மாதாஜியும் அதான் சொன்னாங்க. அதுல் பிரபு வந்து என்னன்னா, அவர் வந்து பாகவதத்துக்கு முன்னாடி கூட அச்சமன் பண்ணுவாரு. அப்பனா அது அவ அப்படியே நினைக்கிறாருன்னு. இப்ப வந்து நான் வந்து இதை ஏன் சொல்றேன்னா, நம்மளுக்கு அந்த பாவம் இருக்கா அப்படின்னா அது வந்து நம்ம தான் கேட்டுக்கணும். அதுக்குன்னு மாதாஜி நான் வந்து அச்சமன் பண்ண போறேன். ப்ராசஸ்ல அச்சமன் இல்ல. பட் அந்த பாவத்தை குறிக்கிறாங்க. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா, நம்ம வந்து என்ன மாதாஜி அவ்வளோ பவர் இருக்கா ஸ்ரீமத் பாகவதத்துக்கு, அவ்வளோ பவர் இருக்கா சைத்தன்யாக்கு அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு எது வேணா இப்போ ஒரு பிசிக்ஸ் படிச்சோம் வச்சுக்கோங்க, கெமிஸ்ட்ரி படிச்சோம், படிக்க படிக்க என்ன ஆகும், நம்ம நாலேஜ் தான் ஏறும். ரைட்? நம்ம நாலேஜ் எவ்வளோ இருக்கோ, நம்ம நாலேஜ் எவ்வளோ இன்டெலிஜென்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு புரிதல் இருக்கும். ஆனா ஸ்பிரிச்சுவல் புக்ஸ், வேதங்கள், பகவத்கீதா, பாகவதம் எல்லாம் நாலேஜ் சம்பந்தப்பட்டது இல்ல. நாலேஜ் ஏறலாம், பட் எவ்வளோ சீக்கிரமா யாருக்கு புரியும்? யாருக்கு ரொம்ப சீக்கிரமா புரியும்? இன்டெலிஜென்ட்டா இருக்கணும். பக்தர்களுக்கு தான் புரியும். எக்ஸலன்ட். பக்தர்களுக்கு தான் புரியும். இன்டெலிஜென்ஸ் தேவையில்லை இதுக்கு. ஏன்னா இதோட இன்டெலிஜென்ஸ் வந்து கிருஷ்ணர் அதான் பார்த்திருக்கோம். தேஷாம் துவந்தகத பாபாம் ஜனனாம் புண்ணிய கர்மனாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜதாமா திருடவதாக. தேஷாம்னா கொஞ்சம் பாவம் இருந்தா கூட வச்சு கொஞ்சம் தந்தகத பாவம் இல்ல கொஞ்சம் பாவம், கொஞ்சோண்டு பாவம் கூட இராட்டிட்டு கம்ப்ளீட் புண்ணியம் அக்கௌண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த எப்பவுமே 24/7 எப்பவுமே ஏதாவது பாகவதத்திலயோ பகவத்கீதாலயோ நீங்க வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருந்தா அப்படின்னு சொல்லியிருக்காரா? இல்ல. திங்க் பண்ணுங்க. எங்கேயுமே அவர் வந்து இன்டெலிஜென்ஸை குறிக்கல. அவர் என்ன சொல்றாரு, மாதாஜி அப்ப எப்படி மாதாஜி எனக்கு புரியும் அப்படின்னா, இங்க வந்து கிளியரா சொல்றாரு. உள்ள ஞான தீபேனா பாஸ்வதா, நான் லைட் போடுறேன். ஓகே, பிரகலாது 5 வயசு குழந்தை. துருவா சொல்றான் எனக்கு பாட்டே வராதே, நான் எப்படி பாட முடியும்னா அவர் கொடுக்குறாரு இன்டெலிஜென்ஸ். இது வந்து அதேதான் பிரகலாதுக்கு கிருஷ்ணர் பேர் கூட பார்த்தது இல்லை அவர் ஸ்கிரிப்ட்ல. ரைட்? அவர் வந்து அதனால்தான் அவரது வந்து ஸ்மரணம் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க பிரகலாதுக்குன்னா, பிரகலாத் வந்து வெறும் ஸ்மரணம் மூலமா தான் அவர் கேட்டாரே தவிர அவருக்கு கண்ணுல பாக்குறதுக்கு கூட அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. அதனால வந்து இன்டெலிஜென்ஸ்லால அப்ரோச் பண்ண முடியாது. ஏன் இன்டெலிஜென்ஸ் அப்ரோச் பண்ண முடியாது? நான் உங்ககிட்ட ஒரு 3 வயசு குழந்தைய கொண்டு வந்து விடுறேன். யாரால அந்த 3 வயசு குழந்தைய சீக்கிரமா அட்ராக்ட் பண்ண முடியும்? வேடிக்கை காட்டுறவங்க, அன்பா பேசுறவங்க, சிரிச்சு இல்ல பேசுறவங்க. பாசமா அன்பா இருக்கிறவங்ககிட்ட தான் பேசுறவங்க. எக்ஸலன்ட். வேடிக்கை காட்டுறவங்க, அன்பா பேசுறவங்க, பேசிக்கலி பாசமா இருக்கணும். பேசிக்கலி அந்த குழந்தை மேல எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா, அதுக்கு சிரிச்சு பேசுறோமா, வேடிக்கை காட்டுறோமா, கதை சொல்றோமா, பக்கத்துல வைங்க. அப்ரோச் எது வேணா இருக்கலாம். ஏன் இப்போ ஒருத்தர் கூட இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து MBA படிச்சவங்க, மாதாஜி இன்ஜினியரு, டாக்டர், இந்த மாதிரி, ஏன்னா டாக்டர்லயே சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட், ரைட்? ஏன்னா அவங்க இல்லைன்னா சைல்ட் சைக்காலஜிஸ்ட், இதெல்லாம் ஏன் வராம நீங்க எல்லாம் வேற ரீசன் சொல்றீங்க? நம்ம எல்லாரையும் விட சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட் குழந்தைங்களோட நிறைய படிச்சிருக்காங்க. பத்தின சைல்ட் சைக்காலஜிஸ்ட் அதை விட ஜாஸ்தி. ஏன் அவங்க பேரெல்லாம் சொல்லாம நீங்க வந்து எஜுகேஷனை ஹைலைட் பண்ணாம எதுக்கு குவாலிட்டியை ஹைலைட் பண்றீங்க? அது பௌதிக மாற்றத்தாச்சு, இது ஆன்மீகம். ரெண்டுமே பௌதிகம் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறது. இப்போதைக்கு நான் வந்து டாக்டரு, நம்ம எல்லாருமே ஒரே பௌதிகம் தான். அன்பு, பாசம் என்றது எல்லாமே பௌதிகம் தான். மெட்டீரியல் எல்லாமே பௌதிகம் தான். அவங்க வந்து படிச்சதை வச்சுதான் செய்ய முடியும் மாதாஜி. பகவான் இருக்காருன்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. பகவானை பத்தி அவங்களுக்கு நான் கவலை இல்லை. பகவான் பத்தியே பேசல. நான் கேள்வி பார்க்க நீங்க எல்லாருமே பகவான் கனெக்ட் பண்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் ஒரு செகண்டுக்கு நான் என்ன சொன்னேன்னா, குழந்தை வந்து எதனால அட்ராக்ட் பண்ணோம்னா, நீங்க யாருமே வந்து எதுக்கு டாக்டர் சைல்ட் ஸ்பெஷலிஸ்டா இருந்தா குழந்தை அட்ராக்ட் ஆகும், சைல்ட் சைக்காலஜிஸ்ட் இருந்தா அட்ராக்ட் ஆகும்னு சொல்லாம, நம்ம ஆடினா, நம்ம பாடினா, நம்ம கதைகள் சொன்னா அட்ராக்ட் ஆகும்னு எதுக்கு சொல்றீங்கன்னு கேக்குறேன். குழந்தைகளும் தெய்வமும் ஒன்று. தெய்வமே வரக்கூடாது, வெறும் குழந்தை. தேங்க்யூ சோ மச். மாதாஜி, அந்த குழந்தைக்கு ஈக்குவலா நம்ம இது பண்ணாதான் அந்த குழந்தை வந்து அட்ராக்ட் ஆகும். யார் சொன்னீங்க ஆன்சர்? ராதா ராதா. மாதாஜி. சிம்பிள் திங்கிங், ரைட்? எப்பவுமே சொல்லுவா சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங்ன்ற மாதிரி. நீங்க எல்லாம் ரொம்ப ஹை திங்கிங்ல இருக்கீங்க. சிம்பிள் லிவிங்க்கு வந்துருங்க. எதுக்குன்னா எல்லா ஆன்சர்ஸ் கரெக்ட். பட் ப்ராப்ளம் என்னன்னா, பிரபு சொன்னது கூட குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு கரெக்ட். பட் குழந்தைய பத்தி பண்றோம். அவர் சொன்னதுக்கு நெக்ஸ்ட் லைன் வரலாம். ஸோ பேசிக்கலி குழந்தை வந்து எப்படி அட்ராக்ட் ஆகுது அப்படின்னா, அந்த சின்ன விஷயங்கள் தான் அட்ராக்ட் ஆகுது. அதே மாதிரி பிரபு சொன்ன மாதிரி, ஒன் செகண்ட் பிரபு, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி
தெய்வமும் அதே மாதிரி தான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம வரலாம். மாதாஜி தெய்வத்துக்கு ஓகே மாதாஜி, அச்ச விக்கிரகால தான் நாங்க வந்து அவ்வளோ ஆசையா பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நீங்க வந்து எதுக்கு நாங்க கிளாஸ் பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ரெண்டும் சம்மந்தமே இல்லையே, இது ஞானம் இல்ல. எப்படி நீங்க வந்து இப்போ உங்க வீட்டுக்கு வந்து கிருஷ்ணர் வந்தா நீங்க எப்படி கவனிச்சுப்பீங்க? கொண்டாடுவோம், கொண்டாடுவீங்க. இப்போ கிருஷ்ணர் வரல, ராமர் வந்தா போட்டுருவோம். ராமர் அதுவும் வந்தாலும் கொண்டாடுவீங்க. சரி, கொண்டாடுவோம். குட்டி மரியாதையோட வாமனர் கொண்டேன். குட்டி மரியாதையோட வாமனர் வராரு, குட்டி வாமனர் வராரு, அவளுண்டு அவரு அப்படியே கொஞ்சுவோம் தூக்கி நல்லா அனுப்பிடுவோம் கவனிப்போம். மாதாஜி. கொஞ்சுவோம் மாதாஜி. குழந்தைய ஓகே அப்படியே சரி, அது தூக்கி கூட வேணாம். அனுப்பிடுவோம். வராக அவதார் பண்ணி ஃபார்ம்ல வராரு, அப்ப என்ன பண்ணுவீங்க? ம். இந்த இடத்துல வணங்குவோம் யாரும் வர வைக்க மாதாஜி. மாட்டாங்க சார். ரசிப்போம். வீட்டுக்கே அனுப்ப பண்ண மாட்டாங்க. இதை வேஷம் போட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க இப்போ ஓகே, இருக்கிற ஜென்ரலா டிவோட்டி புரிஞ்சுக்கிட்டாங்க வாமனர் வராரு அப்படின்ற டிவோட்டி. கொஞ்சம் பயம் நம்ம கிருஷ்ணரே வணங்குவாங்க வந்தாலும் மாதாஜி. வேஷம் போட்டா இருந்தா துரத்திடுவோம், அது வேற. பட் நான் டிவோட்டிஸ் பத்தி கேக்குறேன். வாமன அவதாரம் இருந்தா, வராக அவதார், கொஞ்சம் சாரி, பயமா வராக வணங்குவாங்க பயமா மாதாஜி. பயம் கலந்த கொஞ்சம் வர பயமா வணங்குவோம். நம்ம டிசப்பாயிண்ட் புரிஞ்சுக்கிட்டதுனால அவரை வணங்குவோம் மாதாஜி. வணங்குவோம் மாதாஜி. வணங்குவோம். சோ வணங்குவோம் பேசிக்கலி வணங்குவோம். யாரா வணங்குவோம் இருந்தாலும் தான் நீங்க சொல்றேன். வீட்டுக்கு கூப்பிட்டு பிரசாதம் கொடுத்து பாத்துப்பீங்களா? இல்ல பிரபு சொன்ன மாதிரி சந்தையை துரத்திடுவேன், அவர்தான் கிருஷ்ணர் கன்ஃபார்ம்டா தெரியும், ஆனா எனக்கு இந்த ஃபார்ம் பிடிக்கலன்னு துரத்திடுவீங்களா? துரத்த அர்த்த மாட்டோம் மாட்டோம். மாதாஜி. தெரிஞ்சதுனால நம்ம வர்ஷிப் செய்வோம். பண்ணுவோம் மாதாஜி. அர்த்த தெரிஞ்சதால மாட்டோம். அக்செப்ட் பண்ணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புக்ஸ் படிக்கிறோம். இப்போ இன்னொரு விஷயம், ஸ்ரீமத் பாகவதமும் கிருஷ்ணர் தான். எப்படி மாதாஜின்னா அவர் சொல்லியிருக்காரு, கிருஷ்ணே சே தாமோ பகதே தர்ம ஞான தீபி சாஹா கலோ நஷ்டம் திரீஷ்டாமேவ புராணார்க்கியோ தூனோதித. கிருஷ்ணர் அங்க தாமுக்கு போனது அப்புறம் என்னவா இருக்காருன்னா ஸ்ரீமத் பாகவதமா. இதுதான் ஒன் ஆஃப் த கேள்வி, பரீட்சித் கேட்ட 6 கேள்வியில, பரீட்சித் இல்ல, நம்ம சுத்தகே ரைட், முனிவர்கள், சௌனக கேட்ட முனிவர்கள் முனிகள் கேட்டதுல இந்த 6 கேள்வியில ஒரு கேள்வி வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் போனதுக்கு அப்புறம் அவர் எங்க ஷெல்டர் எடுத்தாருன்னா ஸ்ரீமத் பாகவதம்ல அப்படின்னு சொல்றாங்க. இதே நான் உங்களுக்கு சொல்றேன்னா ஸ்ரீமத் பாகவதமும் கிருஷ்ணரும் வேறு இல்லை. சோ ஸ்ரீமத் பாகவதம்க்கு நீங்க அச்சமன் பண்ணணும்னு சொல்லல, பட் அந்த பாவம் வந்து இது கிருஷ்ணர் அப்படின்னு இருக்கணும். எப்படி மாதாஜி அதெல்லாம் எப்படி மாதாஜி ஒத்துக்க முடியும்னா, இப்போ வாமன அவதாரா வரச்சே கூட as much power as கிருஷ்ணா ஹேஸ் அவருக்கு இருக்கு. அவ்வளவுண்டா இருக்காரேன்னு யாருமே சொல்ல மாட்டோம், ஏன்னா அந்த பவர்ஸ் அதுல இருக்கு. சரி, இவங்க எல்லாம் விடுங்க. வியாசரா இருக்காரு இல்லையா, நம்ம சக்தி ஆவேச அவதாரம் எடுக்கலாம். அதுல வந்து வியாசருக்கும் பவர் இருக்கா? எல்லாம் பாக்குறதுக்கு, எல்லாம் எழுதுறதுக்கு. எஸ் ஆனுவா? எஸ் எஸ் மாதாஜி. இருக்கு மாதாஜி. பரசுராமுக்கு இருக்கு. இருக்கு மாதாஜி. பரசுராமருக்கு இருக்கு. ரித்து மகாராஜ், எஸ் மாதாஜி. ரிஷபதேவ் சக்தியும் இருக்கு மாதாஜி. பாத்துட்டு இருக்கீங்க எல்லாம். சக்தி ரிஷபதேவ் ஆவேச ரெண்டு அவதாரம். வார்த்தைகள் வாங்கணும். இருக்கா? சக்தி ஆவேச எப்படி இருக்கு? அவதாரம். ஹவு டிட் யூ கெட் திஸ் பவர்? ரிஷபதேவ் உங்களுக்கு எல்லாம் எப்படி பவர் வந்துச்சு? கிருஷ்ணர் பகவான் மூலமா பகவான் மூலமாக வந்தது மாதாஜி. பகவான் எக்ஸலென்ட். அவங்களுக்கு பகவான் அஷ்டமாசக்திகளை கொடுத்தாரு கொடுத்தவர். மாதாஜி. சோ நீங்க எல்லாம் அதுல டவுட் இல்ல, பகவான் கொடுத்ததால பவர் இருக்குன்னு. அதே மாதிரி நாம பிரபு அப்படின்ற பேரு, பேருக்கும் ஆளுக்கும் ஃபார்முக்கும் டிஃபரன்ஸ் இல்லைன்றத பக்கத்துல வச்சா அந்த பேருக்கும் அவர் பவர் கொடுத்திருக்காரு. கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா அந்த பவர், ஐ எம் புட்டிங் திஸ் பவர் இன் த நேம் கிருஷ்ணா. அதனாலதான் கிருஷ்ணான்னா வெறும் கிருஷ்ணான்றது மாதிரி இல்லாம பவருக்கு. அதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதமும் பவர் இருக்கு. என்னன்னா என்னோட பவர் அப்படின்னு கொடுத்திருக்காரு. அதனால ஸ்ரீமத் பாகவதத்துக்கும் பவர் இருக்கு. அதனாலதான் இதை வந்து சாங் இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்றாங்க. பகவத்கீதாவை லிட்ரரி இன்கார்னேஷன், புக் இன்கார்னேஷன் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்துக்கு சொல்றாங்க. சோ இஸ் சைத்தன்யா சரிதாமிர்தா. எல்லா வேதங்களுக்கும் அந்த பவர் கொடுத்திருக்காரு அவர். எப்படின்றீங்க இல்லையா, எப்படி அவதாரத்துக்கு பவர் இருக்கோ இந்த ஒவ்வொரு புத்தகங்களுக்கும் பவர் இருக்கு. இப்போ கிளியரா புரிஞ்சுச்சா? ஏன்னா இந்த டைப்ல நான் எடுத்தது இல்லை கிளாஸ். யூஸ்வலா நான் வந்து இந்த மாடல்ல சொன்னதில்ல. யூஸ்வலா நம்ம எல்லாம் சொல்றது நாம பிரபு. பட் இதுதான் நான் பேசிக்கா போய் இறங்கி எப்படி பவர் இருக்கு அப்படின்னு யாராவது கேட்கிற ஆன்சருக்கு, எப்படி விக்கிரகத்துக்கு பவர் இருக்கோ புத்தகத்துக்கும் பவர் இருக்கும். எப்படி மாதாஜினா எப்படி விக்கிரகத்துக்கு அவர் கொடுத்தாரோ அதே மாதிரி புத்தகத்துக்கு. சிம்பிள், கிளியர். இலக்கிய அவதாரம். எஸ், புரிஞ்சதா? அட்வான்ஸ் எனக்கு மீனா. ஹரே கிருஷ்ணா. கிலா கிஞ்சித பாவேரா சுனா விவரானா ஏ பாவா பூஷாயா ராதா. ஹரே கிருஷ்ணா நாம. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, படிங்க. யாரும் படிக்கல, என்ன படிக்கவா மாதாஜி? படிங்கப்பா. கீழா கிஞ்சிதாதி பாவேரா சோனா விவரா ஏ பாவ பூஷயா ராதா. ஹரே கிருஷ்ண மானா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Now here a description of different ecstasies beginning with Kila Kinsita with these ecstatic ornaments
ஆர்னமெண்ட்ஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி போயிருச்சு ஆர்னமெண்ட்ஸ் போயிருச்சு மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஸ்ரீமதி ராதாராணி என்சான்ஸ் ஸ்ரீமதி ராதாராணி என்சான்ஸ் த மைண்ட் ஆஃப் கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி வெரி குட், சாரி தேங்க்யூ. மாதாஜி சாரி இல்ல நான் தான் மாத்திட்டேன். சோ அதனால வந்து பிகினிங்ல கில கிஞ்சா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டசில வந்து இருக்கு. ஏன் இதை சொன்னேன்னா, வாவ் அப்படின்னு நம்ம ஒரு எக்ஸைட்மெண்ட் குழந்தை காட்டினா, குழந்தை இருக்கு நான் இப்போ எல்லாமே நம்ம எவ்வளவு எக்ஸைட்மெண்ட் காட்டுறோம் அப்படின்னா அது வரக்கூட வராது குழந்தை. அதே மாதிரி தான் கிருஷ்ணர் ஏனோ தானோ நம்ம சாப்பாடு டுங் டுங் அப்படின்னு வச்சோம்னா குழந்தைய வராது. ரைட்டு. எங்க ஆண்டி ஒரு தடவை கேட்டாங்க, ஐயோ பூஜை ரூம் ஒன்றும் டிஃபரன்ஸ் இல்லை, அது ஒரு 10 அடி தான் இருக்கும். ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளோ தூரம் பூஜை ரூம் இருக்கே, அவ்வளோ தூரம் போய் நான் ஒரு தடவை வச்சுட்டு வர முடியும், வைக்கிறது ஒரு தடவை தான். ஆனா அவ்வளோ தூரம் டைனிங் டேபிள் இருக்கச்சு நம்ம போய் சாப்பிட்றதுக்கு உட்காரோம் இல்லையா, எல்லாரும் கிச்சன்லயே உட்காந்து சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. பட் அட்லீஸ்ட் எதுக்காவது போகணும்ல, அட்லீஸ்ட் பாத்ரூம்காவது கொஞ்சம் தூரம் நம்ம போவோம் இல்லையா, கிச்சனுக்குள்ளேயே பாத்ரூம் வச்சுக்க முடியாது நம்ம. இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரைட். இப்போ அட்டாச் பெட்ரூம் சொல்லிட்டு அப்படியே பெட்ல இருந்து குதிச்ச உடனே பாத்ரூம். ரைட். முன்னெல்லாம் வந்து கழிவு இடம்ன்றது வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காது, ஃபர்கெட் அபவுட் ரூமுக்குள்ள. ரைட். அந்த பாத்ரூம் ரூமுக்குள்ள இருந்து அது ஒரு மாதிரி ஸ்மெல் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை ஸ்மெல்ல குறைக்கிறது எக்கச்சக்க பர்ஃப்யூம் யூஸ் பண்றோம். பர்ஃப்யூம் வந்து டிஸ்ட்ராக்டர், நாட் கிளீனர். இப்போ வந்து நம்ம வலி ஒரு இடத்துல இருக்குன்னா டாக்டர் என்ன சொல்லுவாங்க, மாதாஜி நான் பெயின் கில்லர் போட்டுக்கிறேன் டாக்டர்னா, பெயின் கில்லர் போட்டா என்ன உங்களுக்கு வலி தெரியாது, ஆனா வலியில இருந்து கியூர் இருக்குமானா இருக்காது. கியூருக்கு வேற மெடிசன் இருக்கும். அதே மாதிரி என்ன இந்த பர்ஃப்யூம் எல்லாம் போட்டா என்னன்னா நம்ம துர்வாசம் போகுமா, போகாது. என்ன வேற ஏதோ வாசனைனால கவுண்டர் பண்றோம், அதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர எவ்வளவு சுத்தமா இருக்க முடியுமோ அதை நம்ம கவனிச்சுக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அதனால நம்ம வெளியில இருக்கிற ஆர்னமெண்ட்ஸ் தாராளமா போட்டுக்கலாம், இல்ல பட் உள்ள இருக்கிற ஆர்னமெண்ட் ஸ்மைல். ரைட். சர்வநாத் பிரபு ஒருத்தர் இது வந்து அங்க டெம்பிள்ல ஒருத்தர் சொன்னாரு, ரொம்ப நேரம் ஸ்மைல் பண்ணி சிரிச்சுட்டே இருக்கிறவங்க மோட் ஆஃப் குட்னஸ், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் சொன்னாரு, இந்த மாதிரி யாரையாவது சிரிக்க வைக்கிறோம்னா அவங்க மோட் ஆஃப் குட்னஸை தாண்டி மேல போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. எப்படி ஜபம் சொல்றவர் கிரேட் டிவோட்டி, ஆனா ஜபம் செய்ய வைக்கிறவர் உத்தம அதிகாரியோ அந்த பாவத்தை இங்க சொல்றாங்க அப்படின்னு. ராதா தேவி கிருஷ்ண யாதி சூனித கரிமானா தானா காதி பாத்த ஹயாபே வர்ஜேன கமனா. राधा देखी कृष्ण जाति चुईत करे मना ताना काटी पाते जपे वर्जन கமானா. ஸ்ரீமதி ராதாராணியை பார்ப்பதற்கும் அவளது மேனியை தொடுவதற்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் விரும்பினால் அவர் யமுனை நதியினை கடப்பதற்கான படகு துறைக்கான வழியில் அவளை தடுக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம்ஸ் சொல்றாங்க. அவங்க என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சாரு, அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா அவர் உடனே வந்து ஒரு அந்த யமுனா கிராஸ் பண்ற அந்த இடத்துல அவங்க போறத அவங்க நிறுத்திடுறாங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்பீங்க, அது பார்க்கலாம். யாபே ஆஷிமான காரே புஷ்ப ஊதாயிதே ஷாக்கி ஆகே சாயே யாதி காயே ஹாத் தீதே. जबे आसीमानाकारे पुष्प उड़ाइते सखी आके சாகே ஜதி காயே ஹாததிதே. கிருஷ்ணர் ஸ்ரீமதி ராதாராணிக்கு அருகில் வந்து மலர்களை பறிப்பதிலிருந்து அவளை தடுக்கின்றார். அவளது சகிகளுக்கு முன்பாக அவர் அவளை தீண்டவும் செய்யலாம். ஹரே கிருஷ்ணன். ஸோ பேசிக்கலி அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா, அவர் வந்துட்டு கிருஷ்ணா வந்து என்ன ராதாராணி வந்து பூ எடுக்கிறத நிறுத்திடுறாரு. ஏன் நிறுத்துறாரு, எப்படி பண்றாரு, அதனால எல்லாரும் முன்னாடி கூட அதெல்லாம் அவர் கவலையே இல்லை. டூப்ளிசிட்டி எல்லாம் இல்லை கிருஷ்ணருக்கு, எல்லாரும் இருந்தாலும் அவர் நிறுத்திடுவார் பண்றத. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. கோபிகளும் கோபாக்களும் அந்த பாவத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ தானிஸ்ரீ மேம் வந்துட்டாங்க. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. உஷா மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோங்க, பேசுங்க. நமஸ்தே கோரி விஜய் விஜய் ஸ்ரீலா பிரபாதி ராமாச்சாரி ஹரிதாஸ் டாக்கு விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. உஷா மாதாஜி ஏதோ பேசணும்னு சொன்னாங்க.